விளையாட போகிறது என்னன்னா எக்ஸ்ட்ரீம் மோட்டர்பைக். சரி விளையாட ஸ்டார்ட் பண்ணுவோம். சரி போகலாம் பார்த்தா பயங்கர கிளிச் ஆகுது. சரி கீழே விழுந்துட்டோம். மறுபடியும் வரோன்னு பார்த்துட்டிங்கன்னு வைங்களேன், இந்த கேமோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான். நம்ம எத்தனை தடவை நம்ம கீழே விழுந்தாலும் நம்ம மறுபடியும் ஏறி உட்காரலாம். இப்போ நீங்களே பாருங்களேன். நான் எங்கேயாச்சும் விட்டுறேன். இப்போ விட்டுட்டோமா, இப்போ பாருங்க ஆடிட்டு மறுபடியும் உட்காந்துருவோம். இதான் இந்த கேமோட ஸ்பெஷாலிட்டி. சரி நம்ம ஏர்போர்ட்டுக்கு போவோமா, போயிடுவோம். கீழே விழுந்துட்டோமே. பக்கத்தில் சந்திரமுகி படம் எல்லாரும்